ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் கட்லட். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு பவுலில் கேரட் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பீன்ஸ், அதே சேம் மெஷர்மெண்ட்டுக்கு பீன்ஸும் சாப் பண்ணியாச்சு. ஒரு 4 பொட்டேட்டோ எடுத்து நல்லா பாயில் பண்ணி அதை மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு சைடில் உள்ள அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நடுவில் உள்ளதை மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பண்ணியாச்சு. ஒரே ஒரு சில்லி அண்ட் ஒரு துண்டு ஜிஞ்சர் ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூனில். நெக்ஸ்ட்டு கோரியண்டர் லீஃப் மல்லித்தழை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பவுலில். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஃபுல்லாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த பவுலில் பார்த்திங்கன்னா ரைஸ் ஃப்ளோர் எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் ஃப்ளோர் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லி தோசைக்கு எடுக்கிற ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து கொஞ்சமாக லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர். ஸோ இது மூணும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம டைரெக்டாக ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேன் எடுத்து பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஜிஞ்சர் அண்ட் சில்லி பேஸ்ட் நம்ம பண்ணி வச்சுருந்தோம் ஒரு டேபிள் ஸ்பூன், அதை ஆட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிடலாம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா போட்டுடலாம். இப்போது ஆனியனுக்கு அப்புறம் ஆனியன் நல்லா ரெட்டிஷ் ஆகிடுச்சு. ஸோ கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிடலாம். கேரட் பீன்ஸ் நல்லா கொஞ்சம் வேகட்டும். அதுக்காக கொஞ்சம் சால்ட் தேவைக்கு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கேரட் பீன்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வேக விட்டுடலாம். ஒரு 5 to 6 மினிட்ஸ் நான் இது கொஞ்சம் பாயில் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் பாயில் ஆகிறதுக்கு ஒரு 1 or 2 மினிட்ஸ் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பாயில் ஆகும். இப்போது நம்ம ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஸ்டிர் பண்ணி விடுவோம். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும் மிளகாத்தூளில். நெக்ஸ்ட்டு 4 பொட்டேட்டோ நல்லா பாயில் பண்ணி அதை ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா எல்லா கேரட் பீன்ஸ் எல்லாம் ஒன்றாகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக ஒரு 1/2 லெமன் எடுத்து கொஞ்சமாக நான் பிழிஞ்சு விடுறேன். நிறைய ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்கும். சும்மா லைட்டாக ஆட் பண்ணுங்கள். இப்போது நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போது நமக்கு கட்லட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கட்லட் பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா பெருசாக நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா இது பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போது கட்லெட்டை நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த ரைஸ் ஃப்ளோரில் ஒரு டிப் பண்ணி, ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரெட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் ஒரு கோட்டிங் கொடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது எல்லா கட்லட்டும் நம்ம அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ பேனில் நான் மீடியமாக தான் ஆயில் ஊற்றுறேன். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வடை நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி நல்லா ஃபுல் ஆயிலில் தான் போட்டு எடுக்கணும். பட் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. பிகாஸ் இது கொஞ்சம் ஆயில் நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ நான் அப்படியே வச்சு தான் எடுக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாக அப்படியே அந்த ஆயிலுக்குள்ளே போட்டு எடுத்திங்கன்னா
ஓவரால் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப ரவுண்டாக அழகாக ரொம்ப ஒரே மாதிரி ஈவனாக நல்லாயிருக்கும். பட் எனக்கு இதுவே வந்து நான் டிஷ்யூவில் எடுத்து வச்சு அந்த ஆயிலெலாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சர்வ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கட்லட் செம்மையாக ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல சுவையான ரெசிப்பியில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் இட்ஸ் சந்தியா கார்த்திக். பாய்.